Hi குட்டீஸ், வெல்கம் டு பிரபாஸ் கிட் ஜோன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஆல்ஃபபெட்ஸோட டைப்ஸ், அதாவது ஆல்ஃபபெட்ஸ் இருக்கு இல்லையா, அது 2 டைப்ஸாக சொல்லுவோம். ஒன்று வந்து வவல்ஸ், இன்னொன்று வந்து கான்சனன்ட்ஸ். எதெல்லாம் வவல்ஸ்னால் ஆல்ஃபபெட்ஸில் ஏ, இ, ஐ, ஓ, யூ இந்த 5 லெட்டர்ஸும் வவல்ஸ். மீதி எல்லாமே பிசிடி எஃப்ஜிஹெச் JKLMN PQRST VWXYZலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கான்சனன்ட்ஸ். எது வவல்? AEIOU. இந்த வவல்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த வவல்ஸ்க்கெலாம் 2 டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஷார்ட் சவுண்ட், இன்னொன்று வந்து லாங் சவுண்ட். இப்போ வவல்ஸோட சவுண்ட்ஸ் பார்க்கலாம். A alligator short sound, A aeroplane long sound, E egg, deer வந்துட்டு long sound. ஓகேங்களா? அடுத்தது I insect, ice cream, long sound. O owl, boatல வர long sound. ஓகே? The U umbrella, unicorn. 2 different sound தெரியுதுங்களா? umbrella, unicorn. ஓகே குழந்தைங்களா, இந்த வீடியோவை 2-3 டைம்ஸ் கேட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.